எல்லாருக்கும் வணக்கமுங்க. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் தலைப்பு கிராம நத்தம். இந்த தலைப்பு பற்றி ஒரு 10-15 நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். இதன் ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நத்தம் அப்படின்னா குடியிருப்பு பகுதின்னு அர்த்தம். கிராம நத்தம்னா கிராமத்தில் உள்ள குடியிருப்பு பகுதின்னு அர்த்தம். வாங்க தலைப்புக்குள்ளே போவோம். அந்த காலத்தில் செம்பு பட்டயம்னு சொல்லுவாங்க. நிலம் யாருக்கு உரிமையோ அவங்க அந்த பட்டயத்தை வச்சுக்கணும். நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த ரஜினி முருகன் படத்தில் கூட இந்த விஷயத்தை ஒரு காட்சியில் சொல்லியிருப்பாங்க. அந்த பட்டயம் என்கிற சொல்லில் இருந்து தான் பட்டா என்கிற சொல் பிறக்கிறது. அதை போல தான் கூட்டுக்குள்ளேயே வீட்டை சுமந்து கொண்டு போகும் நத்தை என்கிற சொல்லில் இருந்து தான் நத்தம் என்கிற வார்த்தை பிறக்குகிறதுங்க. நாம் இன்றைக்கு குடியிருப்பு பகுதி, ரெசிடென்சியல் ஏரியான்னு எதை சொன்னாலும் அரசாங்க பதிவேட்டில் நத்தம் பகுதின்னு தான் இருக்கும். அடுத்து நத்தம் என்ற வகைப்பாடு எவ்வாறு உருவானதை பற்றி பார்க்கலாம். நிலங்களை 2 வகையாக பிரிக்கிறது வருவாய்த்துறை. ஒன்று என்னன்னா குடியிருப்பு நிலம், அதாவது நத்தம் நிலம். ரெண்டாவது என்னன்னா விவசாய நிலம். இந்த புரிதலோடு அடுத்த கட்டத்துக்கு போவோம். 1971 ஆண்டு தான் CMDA DTCP என்று சொல்லக்கூடிய சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம், நகர் ஊரமைப்பு இயக்கம் எல்லாம் வந்தது. அதற்கு முன்பு வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் நத்தம் என்று சொல்லக்கூடிய நிலங்கள் தான் குடியிருப்பு பகுதி. மற்ற அனைத்து நிலங்களும் விவசாய நிலங்கள் தான். CMDA DTCP என்கிற அமைப்பை அரசு உருவாக்கவில்லை என்றால் இந்த நத்தம் நிலங்கள் தான் இன்று வரை குடியிருப்பு பகுதிகளாக இருந்திருக்கும். அடுத்து CMDA DTCP என்கிற இயக்கங்கள் வரவில்லை என்றால் நத்தம் நிலங்கள் தான் குடியிருப்பு பகுதிகளாக இருந்திருக்கும் என சொல்ற. சரி, இந்த தொழிற்சாலை வணிகம் எல்லாம் நடந்துச்சே, அதற்கென்ன நிலங்கள் ஒதுக்கப்பட்டிருந்ததா என்று நீங்கள் கேட்கலாம். அது எல்லாமே நத்தம் நிலத்திற்குள்ளேயே கொண்டு வரப்பட்டிருந்தது. அதனால்தான் இந்த இயக்கமும் உருவானவுடன் 5 பிரிவுகளாக நிலங்களை பிரித்தது. ஒன்று என்னன்னா கல்வி பகுதி, 2வது வணிக பகுதி, 3வது விவசாய பகுதி, 4வது குடியிருப்பு பகுதி, 5வது தொழிற்சாலை பகுதி. யாராவது பிளாட் போட்டர்களேயானால், அதாவது மனைப்பிரிவை உருவாக்கினால் இந்த 5 பகுதிக்குள் ஏதாவது ஒன்றில் வந்து விடுவார்கள். இந்த பிளாட்டுக்குள் இடைவேளை விடும் பகுதியை பொது பயன்பாட்டுக்கான பகுதி என குறிப்பார்கள். குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே 2 வகைகள் உண்டு. அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்று முதன்மை குடியிருப்பு பகுதி, 2வது கலப்பு குடியிருப்பு பகுதி. தொழிற்சாலை பகுதிக்குள்ளேயே 3 பிரிவுகள் உண்டு. அது என்னன்னா, ஒன்று கட்டுப்பாடான தொழிற்சாலை பகுதி, 2வது பொதுவான தொழிற்சாலை பகுதி, 3வது சிறப்பு தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இது எல்லாமே லேட்டஸ்ட் நிலவரங்கள். லேட்டஸ்ட் நிலவரங்கள் என்பதோடு மனைப்பிரிவுக்கான விவரங்கள் என்றும் சொல்லலாம். ஆனால் 1971க்கு முன்பு நிலவரங்கள் இப்படி இல்லை. குடியிருக்கும் பகுதிக்கு குடியிருப்பு பகுதி, மற்ற நிலங்கள் விவசாய பகுதியாக இருந்தது. அடுத்த கேள்வி என்னன்னா, நத்தம் நிலங்கள் எவ்வாறு உருவானது? பெரிய பண்ணைக்காரராக இருப்பார். ஊரை சுற்றி 50 ஏக்கர் அவருக்கு இருக்கும். ஆனால் ஊருக்குள் தான் அவருடைய வீடு இருக்கும். அதே பண்ணையில் வேலை செய்யும் நபரும் பக்கத்து வீட்டுக்காரராகவே இருப்பார். இன்றைக்கு கூட நீங்கள் அப்படி காண முடியும். எல்லாம் கூடி வாழ்ந்த மக்கள் தான் நாம். நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வேடந்தாங்களுக்கு வெளிநாட்டு பறவைகள் சரியாக கண்டுபிடித்து எப்படி வருகிறதோ அதை போல குடியிருப்பு ஏதுவான இடம் என மக்கள் அந்த ஊரில் உள்ள ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து வாழ ஆரம்பித்தனர். இப்படி கூடி வாழ்ந்த இடத்தை வருவாய்த்துறையினர் ஒரே சர்வே எண்ணில் கொண்டு வந்தார்கள். அதற்கு கிராம நத்தம் என பெயரும் வைத்தார்கள். அடுத்த கேள்வி, ஒரு கிராம நத்தம் என்றால் மொத்தமாக எவ்வளவு இடம் இருக்கும்? அப்படியெல்லாம் பொதுவாக சொல்ல முடியாது. 1 ஏக்கரும் இருக்கலாம், 9 ஏக்கரும் இருக்கலாம். அந்தந்த ஊரில் இருக்கும் மக்கள் தொகையை பொறுத்தது அது. அதிக மக்கள் இருந்து அதிக இடங்களை ஆக்கிரமித்து இருந்தால் சர்வே எண்ணை 3ஆக பிரித்து விடுவார்கள், அவ்வளவுதான். அடுத்த சரி, எங்கள் கிராமம் சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகாவில் உள்ள இலவம்பட்டி என்கிற கிராமம் என உதாரணமாக வைப்போம். எது கிராம நத்தம் என எவ்வாறு கண்டறிவது? வாங்க பார்க்கலாம். எதுவுமே பேப்பர் ஃபீல்ட், அதாவது ஆவணம் களம் என 2ஆக பிரித்து பார்க்க வேண்டும். கிராம நத்தம் ஆவணத்தில் எப்படி இருக்கும் என 2வது 3வது அட்டையில் உதாரண படம் கொடுத்து உள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். இதுவே களத்தில் எவ்வாறு கண்டறிவது எனில், நிறைய வீடுகள் இருக்கும், ஆனால் முறையாக இருக்காது. கண்டபடியான குடியேற்றங்கள் இருக்கும். சாலைகள், சந்துகள், தெருக்கள் இதெல்லாம் நீண்டு குறுகி கோணலாக நேராக இப்படி கண்டபடி இருக்கும். இப்படி இருந்தால் இது கிராம நத்தம் என்றுதான் அர்த்தம். சரியான அளவோடு சாலை, முறையாக பிரிக்கப்பட்ட வீடுகள் என இருந்தால் அது மனைகளாக பிரித்து விற்கப்பட்ட நிலங்களாகத்தான் இருக்கும். ஒரு உதாரணமாக, சுமார் 10 ஏக்கர் நிலம் அந்த பகுதியில் கிராம நத்தமாக இருப்பின் குடியேற்றங்கள் போக மீதமுள்ள இடங்களில் பள்ளிக்கூடம், நூலகம், சமூக கூடம், தண்ணீர் டேங்க், ரேஷன் கடை, தபால் நிலையம், சுடுகாடு, ஆடு மாடுகள் மேய்க்க ஒதுக்கப்பட்ட இடம், அதாவது மேய்ச்சல் நிலம், வண்டிப்பாதை, வழிப்பாதை, தடப்பாதை இப்படி அமைத்திருப்பார்கள்.
இதெல்லாம் அமைத்தது போக மீதமுள்ள நிலங்கள் சும்மாவாகவே கிடக்கும். இதற்கு தான் நத்தம் புறம்போக்கு என்று பெயர். இந்த நத்தம் புறம்போக்கில் குடியிருந்தால் பட்டா எளிதில் கிடைக்கும். நத்தம் புறம்போக்கு பட்டா என்கிற தலைப்பில் தனியாகவே நமது பதிப்பகத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டுள்ளோம். நத்தத்தில் பட்டா வாங்குவது எப்படி என்கிற விவரங்களை இங்கே பேச அவசியம் என்றே நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, கிராம நத்தத்தில் எல்லோருக்குமே ஒரே அளவில் தானே நிலங்களை கொடுத்திருப்பார்கள்? அப்படி கிடையாது. ஒருவருக்கு 3 சென்ட்டும் இருக்கலாம், இன்னொருவருக்கு 10 சென்ட்டும் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவர்கள் எவ்வளவு நிலங்களை ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறார்களோ அதை பொறுத்து நிலங்கள் இருக்கும். அடுத்த கேள்வி, கிராம நத்தத்தில் உள்ள நிலங்களை விலைக்கு வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். இதற்கு பட்டா இல்லை என்றாலும் வாங்கலாம். பத்திரம் இருந்தாலும் சரிதான். ஆனால் நிலத்தில் எல்லை தகராறுகள் இருந்தால் இருந்த வண்ணம் இருக்கும். அதாவது உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரருக்கு, அடுத்த வீட்டுக்காரருக்கு, எதிர் வீட்டுக்காரருக்கு எல்லாத்துடன் எல்லை தகராறுகள் நிச்சயம் இருக்கும். மொத்தத்தில் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும் 4 பேருடன் மன வருத்தத்தில் இருப்பீர்கள். அடுத்த கேள்வி, என்னப்பா ஜோசிய மாதிரி சொல்ற, ஏன் எல்லை தகராறுகள் வருது? எவ்வளவு கைப்பற்றல் இருக்கிறதோ அதுவரை அந்த நிலங்களை ஒவ்வொருவரும் சொந்தம் கொண்டாடி வந்தார்கள் என சொன்னேன் இல்லையா? அது எதுவரை என அவரவர் பார்த்து எடுத்துக்கொள்ளும் முடிவே நிற்க. இந்த இடத்தில் ஒரு கதை. அது ஒரு பனி பிரதேசம். பயங்கரமான குளிர். ஒரு குதிரை அந்த பனியில் மாட்டிக்கொண்டது. தூரத்தில் ஒரு குதிரை ஒதுங்கும் அளவுக்கு ஒரு குடிசை தெரிந்தது. அதற்குள்ளே ஓடி நின்று கொள்ளலாம் என்று நினைத்த குதிரை அங்கே ஓடியது. ஆனால் அதில் ஒருவன் உள்ளே இருந்தான். அது அவனுடைய குடிசை. சற்று சிந்தித்த குதிரை, அண்ணே ரொம்ப குளிருது, தலையை மட்டும் உள்ளே வச்சுக்கிறேன் ப்ளீஸ் என்று தயவாக அவனிடம் கேட்டது. மனமிறங்கிய அவன் அதற்கு அனுமதி தந்தான். சற்று நேரமானது. குதிரையால் குளிர் தாங்க முடியவில்லை. அண்ணே அரை உடம்பை மட்டும் உள்ளே வச்சுக்கிறேனே என்று கெஞ்சியது. போனால் போகுது என அதற்கும் ஒப்புக்கொண்டான். நேரம் நகர்ந்தது. குதிரைக்கு பொறுக்க முடியவில்லை. அந்த குடிசைக்காரனை ஓங்கி உதைத்து வெளியே தள்ளியது. போடா வெளியே, என்னால் உன்னை இந்த குடிசைக்குள்ளே அனுமதிக்க முடியாது என்றது குதிரை. அவனும் எதிர்த்து சண்டையிட முடியாமல் நடையை கட்டினான். இப்படி எவன் வலிமையானவனோ அவனுக்கு நிலம் சொந்தமானது. ஆனால் இந்த நத்தம் நிலங்கள் ஒரு கட்டத்தில் கணக்குக்குள் வந்தது. சரி, அடுத்த கேள்வி, அது எப்போது? 1988 அதற்கு தான் நத்தம் நிலவரி திட்டம் என்று பெயர். அதை பற்றி பின்னால் விரிவாக பார்ப்போம். அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த இடத்துல ஒரு கேள்வி. நான் இப்போ ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு இடம் பிடிச்சு வீடு கட்டி குடியேறினால் யாராவது தடுப்பார்களா? மொத்தமாக என்ன சொல்ல வருகிறீர்கள் என்றால், ஒரு கிராம நத்தத்தை ஆக்கிரமித்தால் என்ன தவறு என்று கேட்கிறீர்கள். அதுதானே? அப்படி விதண்டாவாதமாக கூட குடியேறுவார்களா என்ன? ஆசைக்கு யாரும் நத்தம் புறம்போக்கில் குடியேறப் போவதில்லை. தேவைக்கு தான் குடியேற முடியும். ஆனாலும் உங்களுக்கு நிலமே இல்லை எனும் போது ஒரு கிராமத்தில், அதுவும் நத்தம் புறம்போக்கில் குடியேறினால் நிச்சயம் உங்களை அதிகாரிகள் யாரும் தடுக்க மாட்டார்கள். அந்த ஊர்க்காரர்கள் ஏதாவது சொன்னால்தான் உண்டு. அரசாங்கம் உங்களை ஒன்றும் சொல்லாது. அப்படி 3 வருடங்களுக்கு நீங்கள் குடியிருந்து விட்டீர்களே ஆனால் 3 சென்ட் அளவிற்கோ அல்லது அதற்கு குறைவாகவோ உங்களுக்கு பட்டாவே வழங்கிவிடும் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் நீங்கள் 2 விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிலமற்ற ஏழையாக வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்க வேண்டும். 2வது, நீங்கள் நத்தம் புறம்போக்கில் குடியேற வேண்டும். அதை விடுத்து நானும் சந்தைக்கு போகிறேன் மஞ்சப்பையை தூக்கிட்டுன்னு கிளம்பிடக்கூடாது. அடுத்த கேள்வி என்னன்னா, நிச்சயமா பட்டா கொடுப்பாங்களா? நிச்சயமா பட்டா கொடுப்பார்கள். இதை பற்றி இலவச பட்டா நிலங்கள் என்கிற தலைப்பில் தனி புத்தகமே நம்ம வெளியிட்டிருக்கோம். அடுத்த கேள்வி என்னன்னா, புதிதாக குடியேறும் போது பட்டா உண்டுதான். சரி, அங்கேயே காலங்காலமாக குடியேறுபவர்களுக்கும் பட்டா கொடுத்து இருப்பார்கள் தானே? நிச்சயமாக. அதுதான் 1988 கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னேனே. அதற்கு தான் நத்தம் நிலவரி திட்டம் என்று பெயர் என்னும் சொன்னேனே. நத்தம் நிலவரி திட்டம் என்றால் இருக்கின்ற நத்தம் நிலங்களை துல்லியமாக அளந்து யாரிடம் எவ்வளவு இடம் இருக்கிறது என வரைபடம் வரைந்து பொது இடங்களை தனியாக வகைப்படுத்தி வழிகளை ஒழுங்குபடுத்தி அளந்து அதனை எல்லாம் ஒரு படமாக வரைந்து ஒவ்வொன்றுக்கும் உட்பிரிவு எண் கொடுத்தார்கள். உதாரணமாக எலம்பட்டி கிராமத்தில் 158 கிராம நத்தம் எனில் அங்கே குடியிருந்து வரும் ஒவ்வொரு மனைக்கும் 158/1, 158/2, 158/3 என வரிசையாக உட்பிரிவு எண் கொடுத்தார்கள். முதலில் தோராயமாக ஒரு பட்டா தருவார்கள். அதன் பிறகே ஒரிஜினல் பட்டா தருவார்கள். சரி, அடுத்த கேள்விக்கு போலாமா? அது என்ன தோராயமா ஓர் பட்டா, அதற்கு பிறகு ஒரிஜினல் பட்டா? இது என்ன திருநெல்வேலி அல்வாவா? என்ன ஒரிஜினல் கடை தான் என்கிற மாதிரி சொல்ற?
சுதந்திரத்திற்கு பிறகு இந்த நத்தம் நிலங்களை பற்றி எந்த குறிப்புகளும் இல்லை, ஆவணங்களும் இல்லை. அதனால் 1988 முதல்தான் ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டன. அதனால் கைப்பற்றியில் இருக்கும் நிலங்களை அளந்து அத்து போட்டு கற்களை நட்டு இதிலிருந்து இதுவரைக்கும் குப்புசாமி நிலம், அதிலிருந்து அதுவரைக்கும் அப்புசாமி நிலம் என்றெல்லாம் ஒரு யூகமாக ஒழுங்குபடுத்தி ஒரு பேப்பரில் ஆவணமாக தந்தார்கள். இந்த பேப்பரானது நிரந்தரமில்லை. அதில் உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் சொல்லி தீர்த்து கொள்ளலாம். அதற்கு தான் தோராய பட்டா என்று சொல்லப்பட்டது. தோராய பட்டாவுக்கு பிறகு உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் உண்மை பட்டாவை தருவார்கள். அந்த நிஜமான பட்டாவிற்கு தூய பட்டா என்று பெயர். அவ்வளவுதான். சரி, அடுத்த கேள்விக்கு போகலாமா? நீ சொல்கிற அந்த தோராய பட்டா தூய பட்டா நடைமுறையெல்லாம் கிராமங்களில் நடந்து முடிந்து விட்டதா? அப்படி சொல்லிவிட முடியாது. பல இடங்களில் தோராய பட்டாவுடன் நிற்கிறது. சில இடங்களில் நத்தம் நிலவரி திட்ட பணிகளை நடைபெறுவதில்லை. சில இடங்களில் பட்டா கொடுக்கப்பட்டு விட்டது. இப்படிப்பட்டும் படாமல் நிலவரம் இருக்கிறது. அடுத்த கேள்வி, பட்டா கொடுக்கப்படா இனங்களை அளக்க முடியாது தானே? எல்லை தகராறுகள் வரும்போது பட்டா இல்லாவிடில் நிச்சயம் அளக்க முடியாது. தோராய பட்டா இருந்தால் தோராய பட்டாவிற்கு ஏற்று அளப்பார்கள். ஆனால் அதுவும் ஒரு யூகமாக அளவைதான். எந்த எல்லை வரை அனுபவிக்கிறார்களோ அந்த எல்லை வரை உங்களுடையது என பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லை தகராறு நடந்தபடி இருக்கிறது. சரி, அடுத்த கேள்வி, இப்படி கிராம நத்தத்தில் பட்டா இல்லாவிடில் வேறு என்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு? கிராம நத்தம் என்பது ஒரு பாதுகாப்பான நிலம் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அங்கே பட்டா இல்லை என்றாலும் உங்கள் நிலம் உங்களுக்கு சொந்தமில்லை என்று அர்த்தமாகிவிடாது. முறைப்படி விற்க இயலாது, லோன் வாங்க இயலாது, எல்லை தகராறுகள் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பிரச்சனைகள் இல்லை. நிலைமை இப்படி தான் இருக்கும். சரி, அடுத்த கேள்வி போகலாமா? இன்னும் வேறு என்னென்ன பிரச்சனைகளை கிராம நத்தம் நிலம் சந்திக்கிறது? தூய்மையான ஆவணங்கள் இருக்காது. அப்படி இல்லாதனால் ஒரு நிலத்தை 2-3 நபர்களுக்கு கூட பத்திரம் எழுதி விட்டார்கள். அதனால் ஒரு நிலத்துக்கு பலர் அடித்து கொள்ளும் நிலை. அனுபவிப்பவர்கள் ஒரு ஆளாக இருக்கும். பட்டா வேறு பெயரில் வந்திருக்கும். பட்டா இருக்கும் நபர் யார் என்றே தெரியாமல் கூட இருக்கும். காலிமனையாக இருக்கும். அங்கு வீடு இருப்பதாக ஆவணம் காட்டும். வீடு இருக்கும் இடம் புறம்போக்கு என காட்டும். சரியான அளவைகள் இல்லாததால் அடுத்த வீட்டுக்காரனின் நிலம் நம் வீடு வரை இருப்பதாக காட்டும். நம் நிலம் பக்கத்து வீட்டுக்காரர் வாசற்படி வரை போகும். இப்படி பல குழப்பங்கள் அதில் இருக்கிறது. சரி, அடுத்த இறுதி கேள்விக்கு போகலாம். இப்படி தகராறுகள் வந்தால் என்ன செய்ய? முதலில் நத்தம் நிலவரி திட்டம் அந்த ஏரியாவில் நடந்துள்ளதா என பார்க்க வேண்டும். அடுத்து தோராய பட்டா கொடுத்து உள்ளார்களா என பார்க்க வேண்டும். தோராய பட்டாவை அலசி ஆராய்ந்தவுடன் தூய பட்டா கொடுத்தார்களா அல்லது தோராய பட்டாவுடனே நிறுத்தப்பட்டதா என்று விசாரிக்க வேண்டும். இலவசமாக யாருக்காவது, அதாவது நில ஒப்படை மூலம் நிலங்கள் தரப்பட்டதா என்பதை பார்க்க வேண்டும். அதன் கோப்புகள் எல்லாம் சரியா இருக்கிறதா என தாசில்தார் அலுவலகத்தில் பார்க்க வேண்டும். இதெல்லாம் சரியாக இருந்தால் தகராறுகள் வந்தாலும் தீர்த்து கொள்ள இயலும். இதெல்லாம் சரியாக பராமரிக்கவில்லை அல்லது நடைபெறவில்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனைகள் தூளி கட்டி ஆடுவது என பொருள். அடுத்த தலைப்பில் நாளை பேசுவோம். இந்த நூலை பற்றி மேலும் விரிவாக படிக்க நிலங்கள் சொத்துக்கள் பற்றிய வெளியீடுகள் ராஜாத்தி பதிப்பகம், கோடாம்பாக்கம், செல் 9940684644 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.